ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामह्यं ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओम विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा शिवाचादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे राम हरे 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 कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा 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 कृष्ण हरे कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 राम हरे राम हरे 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 हरे। कृष्ण हरे जय जय श्री चैतन्य जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा ஓம் தத் சத். சரிங்களா? இப்போ நம்ம ஷேர் பண்ணிருக்கீங்களா? ஒரே ஒரு செகண்ட், பண்ணிட்டேன். ஒரு செகண்ட். तबे विप्र प्रभुरे लाना आयला निज गारे आपना इच्छाय प्रभुरा नाम सेवकारे तबे विप्र प्रभुले रे लाला तबे विप्र प्रभु रे लाया आगिला निज करे ஆபன இச்சாய பிரபுர நானா சேவகரே. அதன் பின்னர் பிராமணர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை தமது இல்லத்திற்கு அழைத்துச் சென்றார். தமது விருப்பப்படி மகாபிரபுவிற்கு அவர் பல்வேறு வழிகளில் சேவை செய்ய தொடங்கினார். இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க, ரைட்? இப்ப வந்து இப்ப எந்த கதை ஓடிட்டு இருக்கு? என்ன கதை ஓடிட்டு இருக்கு? மாதவேந்திரபுரிக்கும் ஞாபகம் இல்லையா? நேத்து தானே படிச்சோம். மாதவேந்திரபுரிக்கும் சைத்தன்யருக்கும் நடுவுல இவரு மாதவேந்திர பூரி மீட் பண்ணல, பட் அந்த கனெக்ஷன் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு, ரைட்? அதனால பல்ராபாத பட்டாச்சாரியா சமைக்க சொல்றாரு. அந்த டைம் மாதாஜி கொஞ்சம் டெக்ஸ்ட் காட்டுங்க, இது படிச்சோம் இல்ல? நெக்ஸ்ட் போயிட்டீங்களா? சரி மாதாஜி. இல்ல நோ ப்ராப்ளம், நான் படிக்கலாதான். பிராமணா வந்து சைத்தன்ய மகாபிரபு அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவர் வந்து வேறிய சேவை சொல்றாங்க. பட்டாச்சாரியா வந்து மாதாஜி நீங்க, நான் மியூட் போடுறேன், யாரோ பின்னாடி பேசுறீங்க நிறைய பேரு, இல்ல என்கிட்ட பேசுறீங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஓகே, சோ இப்போ அன்மியூட் பண்ணி நான் பேச சொல்றச்சே பேசுங்க. இப்ப வந்து என்ன ஆகுது பிராமணர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவர் எல்லா சேவையும் செய்யறாரு அப்படின்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் பேரலா வந்து பல்ல பட்டாச்சாரியா வந்து சமைக்க சொல்லியிருக்காங்கன்றதுதான் நெக்ஸ்ட் வரப்போகுது. இப்போ இந்த மொத்த ஸ்டோரியே எங்கன்னா இந்த நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? இன்னும் நம்ம வந்து இந்த பிராமணர் கதை போயிட்டு இருக்கு. இந்த பிராமணர் யாரு? பிரகாஷானந்த சரஸ்வதி இன்னும் வரல, மாயாவதி. ஆனா அங்க இருந்து ஒரு பிராமணர் வந்து பேசுறாரு இல்லையா, எனக்கு வந்து இந்த மாதிரி உங்க மேல இஷ்டம், அந்த கதை இன்னும் ஓடிட்டு இருக்கு, ரைட்? அந்த இது அவருக்கு அவரை பத்தி தப்பா பேசுறது பிடிக்கல, அவர் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. ஞாபகம் இருக்கா? சைத்தன்யா வந்து பக்தரே இல்ல, டிவோட்டியும் இல்ல, ஏதோ அப்படின்னு சொல்லி அவர் கமெண்ட் அடிச்சது அவரால் கேட்கவே முடியாம அந்த இடத்த விட்டு வராரு. ஆனா அவர் மாயாவதி குரூப்ல இருந்தாலும் சைத்தன்யா ஏன் ஏத்துக்கிறாரு அவரை? ஒரு பிராமணர் அவர் வந்து எந்த வீட்லயுமே சாப்பிடாதப்போ எதுக்கு அவர் ஏத்துக்கிறாரு?
கிருஷ்ணர் மேல அவருடைய ஈர்ப்புனால வந்து அவரை பக்தரா ஏத்துக்கிட்டு அதுக்கு மேல வந்து அவரை ஏத்துக்கிறார் மாதாஜி. கரெக்ட். அதனால கிருஷ்ணர் மேல ஈர்ப்பு இருக்கிறதால அவர் மாயாவதி லூட்ல இருந்தாலும் அவர் இதெல்லாம் ஏத்துக்கிறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? சோ இத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம பண்ணணும். எதுக்குன்னா அவரு அகெயின்ஸ்ட் ஒரு காஸ்ட் இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நேத்து பார்த்தோம், மாம்சயா விபச்சாரேன பக்தி யோகேன சேவத்தை சாகுணான் சம தீதானி பிரம்ம பூயாவ கல்பத்தே. இந்த குணங்கள் இருந்தா அந்த எனிதிங் கேன் பாஸ் என்ற கான்செப்ட் நம்ம பகவத்கீதால. அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா நம்ம ஸ்ரீயா வாய்ஷியோ ததா சூத்ரா யாரா இருந்தாலும் குவாலிபிகேஷன்ன்றது இல்ல. அப்போ இங்க ஏன் அந்த குவாலிபிகேஷன்ன்றதை வந்து ஹைலைட் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ஸ்பிரிச்சுவல் இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா அதேதான் அவரும் பாக்குறாரு. நீ மாயாவதி குரூப்ல இருந்து வரியாலாம் அவருக்கு கவலை இல்ல. ஆனா நீ பக்தரா வரியா, இவர் பாத்தீங்கன்னா பக்தர் என்ற குவாலிபிகேஷன் இருக்கிறதால அவர் வீட்டுல கூட போய் சாப்பிடுற லெவலுக்கு அவர் ரெடி ஆறாரு. அப்பனா என்ன, நம்ம எந்த பாயிண்ட் இன் டைம்ல நம்ம சரண்டர் அடையிறோமோ, நம்ம படிச்சோம் இல்லையா, சதாம் பிரசங்காம் மம வீரிய சம்விதோ வஜந்தி ஹிருத்கர்ண ரசாயனா கதா தோஷனா தா பவர்ண வர்த்மனி தேவ ஸ்ரதா ரத்திர் பக்தி அனுக்கிரமிஷதி. அப்படி நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா பக்தி ரசா வந்து பியோர் டிவோட்டி அசோசியேஷன்ல வரும். அந்த சான்ஸ் வந்து அந்த பியோர் டிவோட்டி அசோசியேஷன் அந்த ஏன் அவங்க பண்ணணும் அப்படின்றது நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி படித்தோம். ஏன் அந்த மாதிரி பியோர் டிவோட்டியோட அசோசியேட் பண்ணணும்னா அவங்களுக்கு நிறைய குவாலிட்டிஸ் இருக்கு. திதிக்ஷவா காருணிகா சுருதம் சர்வ தேவினா அஜாத்த சாத்திரவா சாந்தாக சாதவா சாது பூஷ்ணாக, இந்த மாதிரி நிறைய குவாலிட்டிஸ் இருக்கிறதால அவங்க வந்து என்ன எப்படி இந்த குவாலிட்டிஸ் அவங்களுக்கு வருது, அவங்க வந்து கிருஷ்ணரோட ஷெல்டர் எடுத்திருக்காங்க. அதான் 3.25 அது 21, இது வந்து 22. என்னது மதாஸ்ரயாக கத மிஷ்டாவ ஸ்ரீன்வந்தி கதை எந்தீச்ச தப்பந்தி விதிதா ஸ்தாப. அவங்க கஷ்டப்பட்டாலும் நேத்தம் தத்கத அவங்களுக்கு வந்து பிரச்சனையே தெரியல, அவங்களுக்கு பெயினே தெரியல. அந்த லெவலுக்கு அவங்க இருக்கிறதால அவங்களோட கிட்ட நம்ம அட்ராக்ட் ஆனோம்னா நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் ஆகும். அந்த அட்ராக்ஷனுக்கு சான்ஸ் கொடுக்கறது கிருஷ்ணர் தான். இப்போ நம்ம கொஞ்சம் டிவோஷன் காட்டினாலும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு இப்போ இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார வச்சிருக்காங்க இல்லையா, சரி அவ்வளவு ஈஸி இல்லை. ஏன்னா இப்போ வந்து கோயிலுக்கு சேவை செஞ்சவங்க எல்லாம் கூட சொன்னாங்க, மாதாஜி நாங்க உங்க கிளாஸ் அட்டென்ட் பண்ணுவேன் கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. ஆனா அவங்களால வர முடியுதா அப்படின்னு எனக்கு தெரியல இங்க இருக்காங்களான்னு. பட் அங்க சொன்னவங்கள ஒருத்தர் நான் ஆல்ரெடி அட்டென்ட் பண்றேன் அப்படின்னாங்க. அதுல 2 பேர் நான் வரப்போறேன்னாங்க. ஆனா யாரும் வரல. ஏன்னா அது என்னதான் நம்ம நினைச்சாலும் அந்த மர்சி ஃப்ளோ ஆனாதான் அந்த லெவலுக்கு போக முடியும். இல்லைன்னா சைத்தன்யா வந்து கேட்கவும் முடியாது, புரிஞ்சிக்கவும் முடியாது. பகவத்கீதாக்கே அந்த லெவல்னா இது பிஹெச்டி என்ட்ரன்ஸ் மாதிரி. ஆனா அந்த பிஹெச்டி என்ட்ரன்ஸ் எப்படி ஒரு நாள்ல நம்ம குவாலிஃபிகேஷன் வரணும், நம்ம பக்தினால வரும். இப்போ நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பீஜம் நம்ம பார்த்தோம் இல்லையா, பவுனாம் ஜென்ம என்னது பிரம்மாண்டே பிரமித்தே ஹோய் பாக்யவான் ஜீவா குரு கிருஷ்ண கிருபாவை பாய் பக்தி லத பீஜா. அந்த கொட்டை எல்லாருக்கும் வந்துச்சு. அந்த கொட்டைய தண்ணி ஊத்தணும்னா நம்ம இதெல்லாம் கேட்கணும். அந்த தண்ணி ஊத்துற பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது, ரைட்? ஆல்ரெடி எல்லாருக்கும் பாக்கியம் இருந்ததாலதான் இங்க சேர்ந்திருக்கோம். ஆனா அந்த அதுலயும் பாக்கியம் கிடைச்சது இது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் போலாமா? 176. 178. சாரி. ಭಿಕ್ಷಲಾಗಿ ಭಟ್ಟಾಚಾರ್ಯ ಕಾರಯಿಲ ರಂದನ ತಾಬೆ ಮಹಾಪ್ರಭು ಹಾಸಿ ಬಾಲಿಲ ವಚನ. ಭಿಕ್ಷಾಲಾಗಿ ಭಟ್ಟಾಚಾರ್ಯ ಕಾರಯಿಲ ರಂದನ ತಾಬೆ ಹಾಸಿ ಬಾಲಿಲ ವಚನ. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உணவருந்துவதற்காக அவர் பலபத்திர பட்டாச்சாரியாரை சமைக்க கோரினார். அச்சமயத்தில் மகாபிரபு புன்னகைத்தபடி பின்வருமாறு உரைத்தார். ஹரே கிருஷ்ணன். அவரு வந்து என்ன சொல்றாரு? சமைக்க சொல்றாரு. சோ கரெக்ட். வல்லபத்ராச்சாரிய வந்து சம அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ரைட்? அப்ப வந்து கிருஷ்ணர், அதாவது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சிரிச்சுக்கிட்டே வந்து பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு பார்க்க போறோம். படிக்கிறீங்களா? पूरी गोशानी तोमारा गारे कार्या चेना भिक्षा मोरा तुम्ही भिक्षा देहा ए मोरा शिक्षा. पूरी को सांझी तोमारा कार्य कार्य सेना भिक्षा मोरे तुम्हें भिक्षा देगा ये मोरा शिष्या. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கூறினார், மாதவேந்திரபுரி ஏற்கனவே உங்களுடைய இல்லத்தில் உணவருந்தி உள்ளார். எனவே நீங்களே எனக்காக சமைத்து உணவளிப்பீராக. இது என்னுடைய உபதேசமாகும். ஹரே கிருஷ்ண மகாராஜ். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த லெவலுக்கு வந்து மகாபிரபு
வந்து லஞ்ச் ரைட் அவர் சாப்பிட்டிருக்காரு அப்படின்னு. அதனால வந்து நீ வந்து மாதவேந்திர பூரியே சாப்பிட்டிருக்காருன்னா எந்த லெவலுக்கு எக்ஸால்டடா இருக்க முடியும்? ஒரு உதாரணம் ரைட். இப்போ வந்து ஒரு வீட்டுல போய் அங்க சாப்பிடலாமா நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது. ஆனா இப்போ நாமினிஷ்ட பிரபு வந்து அங்க போய் சாப்பிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சா நம்ம செக் பண்ணுவோமா? அந்த வீடு பணக்காரனா ஏனா நான்வெஜ் சாப்பிடறானா வெஜ் சாப்பிடறானா அனாலிசிஸே பண்ண மாட்டோம். நம்மளும் போவோம். நம்ம ஈஸியா போயிடுவோம். நம்மளுக்கு அந்த ரிசர்ச்சே வேண்டாம். அதேதான் இவர் பண்றாரு. நம்ம குருவோட குருவான மாதவேந்திர பூரியே அங்க சாப்பிட்டிருக்காருன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை, இங்க கம்ஃபர்டபுளா சாப்பிடுவேன். எதுக்குன்னா இது இன்னொரு ரீசனுக்கும் இது சொல்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா சைத்தன்யா வந்து நாளைக்கு வந்து சொல்லக்கூடாது அவர் பிராமணர் வீட்டுலதான் சாப்பிட்டாரு. எதுக்குன்னா அவர் வந்து பத்தத்தி எல்லாம் ஃபாலோ பண்ணாரு. இப்போ இவர் மாயாவதி சன்னியாசி குரூப்ல இருந்து வந்தவரா அப்படின்னு ஒரு சந்தேகம் யாராவது கேட்டாங்கன்னா அதுக்குதான் இதை வந்து சொல்றாரு. பேக்கப் டெஸ்டிமனி சொல்லுவோம் இல்லையா? பாருங்க மதவேந்திர பூரியே சாப்பிட்டாரு, என் குருவோட குரு. அதனால என்ன பாயிண்ட்ன்றத இங்க கண்டினியூ பண்றாங்க. யத்யத் ஆச்சரதி சேஷஸ் தத்ததேவே துனோஜனா சயத் பிரமாணம் குருதே லோகஸ்ததானு வர்த்ததே. இது எங்க கேட்டோம் நம்ம இந்த ஸ்லோகா? யத்யத் ஆசரதி அது எங்க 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 கேட்டோம் எங்க படிச்சிருக்கோம் இந்த ஸ்லோகா ஆல்ரெடி? அடிக்கடி நான் இந்த ஸ்லோகா சொல்வேன், எங்க படிச்சிருக்கோம்? என் வாய்ஸ் கேக்குதா? கேக்குது. அப்ப ஆன்சர் சொல்லுங்க, எங்க படிச்சிருக்கோம்? பகவத்கீதையில படிச்ச மாதாஜி. வெரி நைஸ், வெரி நைஸ், வெரி நைஸ். என்ன செய்வாங்களோ அததான் பசங்களும் செய்வாங்க. வெரி நைஸ் சீனியர் பீப்புள். இதுல 2 உதாரணங்கள் கொடுத்திருக்காங்க. என்ன அந்த 2 உதாரணங்கள்? அதாவது நம்ம ஆசிரியர் வந்து எதை செய்யறாரோ அததான் பசங்களும் செய்வாங்க. ஆசிரியர் இல்ல, அதுல இதோட அர்த்தம் ஆசிரியர் இல்ல இந்த இடத்துல இல்ல. ஆனா இது வந்து கிரேட் பீப்புள். ஓகே, அந்த கான்டெக்ஸ்ட் ஓகே. பட் இது வந்து கிரேட் பீப்புள் என்ன சொல்றாங்களோ மத்தவங்க அந்த ஸ்டாண்டர்ட் ஃபாலோ பண்ணுவாங்க. அது என்ன 2 எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க? நம்ம பகவத்கீதால யாரோட 2 எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க? தன்னை பத்தியே சொல்லிக்கிற இடத்துல இல்ல மாதாஜி. நான் வந்து சரியா செய்யலைன்னா இந்த கரெக்ட். ஒன்னு வெரி நைஸ். ஒன்னு கிருஷ்ணர் பத்தியே ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் பீஷ்மர் இல்ல இல்ல அர்ஜுனனை பத்தி இது சாரி நம்ம ஜனக மகாராஜ் பத்தி சொல்லியிருப்பாரு. இது வந்து சாப்டர் 3ல 20, 21, 22 வர்சஸ் இததான் குறிக்கிறது. ரைட். பக்தி வைபவ் போனா பக்தி சாஸ்திரி எல்லாம் பாக்கெட்ல எடுத்து வச்சிடக்கூடாது, படிக்கணும் ஒகேஷனலா. சோ ஆச்சரதி அதை வச்சு பண்ணணும் அப்படின்னு. மாதாஜி ப்ளீஸ் சாப்டர் 3ல அந்த வெர்ஸ் 20, 21, 22 அந்த செட் ஆஃப் வர்சஸ்ல இந்த கண்டினியூஷன்ஸ் ஃபுல்லா இருக்கும் பகவத்கீதா. இப்பதான் ஸ்லோகா நம்பர்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கேன். ஜானகிராமன் பிரபு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத்யத் ஆசரதி ஸ்ரேஷ்டஸ் தத்தத் ஏவேதரோ ஜனஹ சயத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. பெரிய மனிதர் எத்தகைய செயல்களை செய்கிறாரோ அதையே சாதாரண மக்களும் பின்பற்றுகிறார். தன் செயல்களால் அவர் எந்த தரத்தை பூமி அமைத்து காட்டுகிறாரோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. பொருளுரை. இந்த மேற்கோள் பகவத்கீதையில் இருந்து 3.21 வருவதாகும். ஹரே கிருஷ்ணா. பொருளுரையும் படிச்சுங்க. டிரான்ஸ்லேஷன் பண்ணுங்க. யாராவது படிங்க வேற. இந்த மேற்கோள் பகவத்கீதையில் வருவதாகும். பகவத்கீதையை பார்த்து சொல்லியிருக்காங்க. அதான் சாரி சார், அதான் 21. சோ பேசிக்கலி அது என்ன சொல்றாங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்மளுக்கும் அப்ளிகபிள். இப்போ நம்ம வந்து திலகம் எல்லாம் வச்சுட்டு போய் சண்டை போட்டோம் ரோட்ல வச்சுக்கோங்களேன் ஒரு ரீசனுக்கு. மத்தவெல்லாம் என்ன நினைப்பா? அச்சோச்சோ இவங்க இஸ்கான் ஆளுங்களே சண்டை போடுறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நம்மளோட ஐடி கார்டு மாதிரி நம்ம திலகம். ஏன்னா நீங்க சொல்லுவீங்களா மாதாஜி எல்லாம் சம்பிரதாயம் கரெக்ட், பட் நம்ம வந்து மத்த சம்பிரதாயத்துல வந்து பொட்டு வைப்பாங்க வைக்காமல் இருப்பாங்க, இதெல்லாம் தெரியாது. பட் நம்மளத வந்து கிளியரா நம்ம திலகம் வந்து இஸ்கான்னு தெரியற மாதிரி நம்ம வியூ இல்லையா? நம்ம கோபி சந்த் வைக்கிறதால கிளியரா தெரியும். அதனால நம்ம ஏதாவது கெலாட்டா பண்ணாலோ இல்லையோ வந்து பிரச்சனை, நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். ரைட். நம்ம சைட்ல கரெக்ட் இருந்தா கூட, ஏன்னா மத்தவங்க நம்மள வந்து ஒரு உதாரணமா எடுப்பாங்க அப்படின்றத நினைக்கணும். நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பெருசு மாதாஜி. நெக்ஸ்ட் பெருசா ஓகே. அப்போ நெக்ஸ்ட் டைம் வச்சுக்கலாம். ஓகே, நீங்க ஸ்டாப் பண்ணிடுறேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியை வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 ஹரே. என்ன சொன்னீங்க பிரபு? பகவத்கீதையில படிக்கட்டுமான்னு கேட்டேன். பகவத்கீதையில வெரி நைஸ். இல்ல பிரபு,